அதன் பெயர் ட்விங்கிள். ட்விங்கிள் மற்ற நட்சத்திரங்களைப் போல இல்லாமல் இருந்தது. மற்ற நட்சத்திரங்கள் ஒளிரும் போதிலும் ட்விங்கிள் சற்று பயம் கொண்டவன். இருட்டில் இருக்கும் வானம் அதனை பயமுறுத்தியது. ஒவ்வொரு இரவிலும் வானம் இருட்டாகி நிலா வந்து கொண்டிருந்த போதிலும் ட்விங்கிள் ஒரு மென்மையான மேகத்தின் பின்னால் மறைந்து கொண்டு இருந்தது. ஒரு நாள் பழைய நல்ல நிலா ட்விங்கிளை பார்த்து கேட்டது. ட்விங்கிள், நீ ஏன் ஒளிர மறுக்கிறாய்? நான் பயப்படுகிறேன் என்றது ட்விங்கிள் மெளனமாக. இந்த வானம் மிகவும் பெரிதாக இருக்கிறது. நான் மிகவும் சிறியது போல உணர்கிறேன். நிலா மென்மையாக சிரித்தது. அதற்காகத்தான் நாம் ஒளிர வேண்டும் என்றது. பசங்களைப் போல பூமியில் உள்ள குழந்தைகள் இரவில் வானத்தை பார்க்கிறார்கள். உன் ஒளி அவர்களை பாதுகாப்பாக உணரச் செய்கிறது. ட்விங்கிள் மேகத்தின் ஓரத்தில் இருந்து சற்று வெளியே பார்த்தது. ஒரு சிறுமி படுக்கையில் இருந்து வானத்தை பார்த்து சிரித்தாள். அவள் ஒரு நட்சத்திரத்தை பார்த்து புன்னகைத்தாள். அது ட்விங்கிள்தான். அந்த இரவில் ட்விங்கிள் மெதுவாக ஒளிர ஆரம்பித்தது. முதலில் சிறிது, பின்னர் இன்னும் கொஞ்சம், பின்னர் அது முழுமையாக ஒளிர ஆரம்பித்தது. அந்த நாளிலிருந்து ட்விங்கிள் மறைவதில்லை. அது புரிந்து கொண்டது, சிறிய ஒளியும் இருளை ஒளிரச் செய்யும். இனி ஒவ்வொரு இரவும் ட்விங்கிள் உனக்காக ஒளிரும்.